இன்னைக்கு காலையில சென்னையில ரொம்பவுமே அதிர்ச்சி தர மாதிரியான ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. OMRல சீட் பெல்ட் போடாம வந்ததுக்காக ஒரு பையனை வந்து போலீஸ்காரர்கள் வந்து தாக்கியிருக்காங்க. அந்த அவமானம் தாங்கிக்க முடியாம அவர் அங்கேயே வந்து தீக்குளிச்சிருக்க வந்து செஞ்சிருக்காரு அப்படின்ற மாதிரி ரிப்போர்ட்ஸ்லாம் வந்து சொல்லப்படுது. அவர் அங்கிருந்து காப்பாத்தி கூப்பிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல வந்து அட்மிட் ஆயிருக்காங்க. டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகும் போதே 59% வந்து அவர் பேர்ன் ஆகி தான் வந்திருக்காரு. இப்போ வந்து அவர் வந்து அவுட் ஆஃப் டேஞ்சர்ஸ்ல வந்து இருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து ரிப்போர்ட்ஸ்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. பட் போலீஸ் திட்டினாங்க அப்படின்றதுக்காக ஒருத்தர் வந்து தீக்குளிச்சிருக்காரு அப்படின்றது ரொம்ப பெரிய பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. இல்ல யாரும் விடாதீங்க, நான் பஸ் நிப்பாட்டுங்கன்றேன். பஸ்ல நிப்பாட்டுவோம். ஹலோ இல்ல சார், பஸ் நிப்பாட்டுங்க. ஊர்ல இருக்காங்க திருநெல்வேலி. இல்ல நான் என்ன சொல்றேன், இப்ப ஆம்புலன்ஸ் வர இதுக்கு நான் பாக்குது. போலீஸ் இது பண்ணணும். முதல்ல வீட்டாளு பின்ன பண்ணி விடுவீங்களா? உங்க வீட்டாளு இப்படி விடுவீங்களா? ஒரு போலீஸ்கார அடிச்சு சாம கொளுத்துக்கிறீங்க சார். ஒரு போலீஸ்கார கொளுத்துக்கிறீங்க சார். போலீஸ்கார கொளுத்துக்கிறாங்க சார். இதா எப்படி விட சார்? விட்டா சார் விடாது. நான் பார்த்தா தண்ணி புள்ள ஊத்துறாரு போலீஸ்கார். ஒரு கேன் தண்ணி, ஒரு ஏதோ டிராபிக் போலீஸ். நான் எல்லா சேனலும் பாத்துக்கிறேன். எல்லா டிராபிக் எல்லா டிராபிக் சார். நான் பாக்குறேன். விடவே மாட்டேன். ஒரு பையனை எந்த யார ஒண்ணு யாரும் தலை கொளுத்து விட்டாச்சு. போலீஸ்காரங்களா? என்னோட கத்தி ரூம்ல எத்தனை பேர் வச்சாங்க? 4 போலீஸ்காரா? 4 போலீஸ்காரு காப்பாத்து. நீங்க எப்படி சார்